அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வத்தின் காலை வானிலை அறிக்கை. இதுவரை நமது வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின்னர் கூடவே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கான் மீது கையை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். நேற்று புயல் சின்னம் கரையை கடந்து முழுதுமாக செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக இரவு இருந்தது. இப்போ காற்று சுழற்சியாக நீடிக்கிறது. இதன் காரணமாக தமிழக நிலப்பகுதியில் இருந்த அந்த ஈரப்பதம் என்பது குறைந்திருக்கிறது. மேலும் நேற்று முதல் தமிழகத்தில் வெப்பநிலையும் உயர்ந்து காணப்படுகிறது. வெப்பநிலையோட அளவும் உயர்ந்து காணப்படுகிறது. பெரும்பாலான இடங்களில் நம்ம அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு நல்ல மழை எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். அதுவும் குறிப்பாக வடகடலோரம் டெல்டாவெலாம் அடுத்த 2 நாட்களுக்கு பரவலாக நல்ல மழை பெய்யும்னு சொல்லியிருந்தோம். இது 48 மணி நேரத்திற்கான முன்னறிவிப்பு, நம்மளுடைய வானிலை அறிக்கையிலேருந்து வெளியிடப்பட்ட அறிக்கை. 21, 22, 23, 24 இந்த தேதிகளில் எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த தேதிகளிலும் தொடர் மழை இருக்கும். அதாவது வெப்பச்சலனம், ஒரு வகையில் காற்றின் திசைவேக மாறுபாடு, இவைகளின் காரணமாக தென் தமிழகத்திலும் மழை இருக்கிறது, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மழை இருக்கிறது, மத்திய உள் மாவட்டங்களிலும் மழை பெய்யும், டெல்டாவிலும் பெய்யும். ஆனால் டெல்டா வட தமிழகத்திற்கு மழை வருவதற்கு இரவு ஆகும். நள்ளிரவு 10 மணிக்கு மேலே தான் இங்கெல்லாம் பெய்யும். 25ஆம் தேதி வரைக்கும் இதே நிலை தொடரும். 22, 23 தேதியில் கொஞ்சம் கூடுதல் மழை என்பது வட தமிழகத்திற்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பரவலாக மழை பெய்யும். அப்புறம் பார்த்திங்கன்னா, கர்நாடகா எல்லையோர பகுதியிலும் பெய்யும். 38 மாவட்டங்களிலும் இன்றிலிருந்து நான் 48 மணி நேரத்திற்கான அப்டேட் மட்டும் நேற்று கொடுத்துருந்தேன். ஆனால் இன்றைக்கி 25ஆம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான வானிலை இருக்குன்னு சொல்லிட்டேன். மாலையிலையும் மழை பெய்யும், காலையிலையும் மழை பெய்யும், விட்டு விட்டு மழை பெய்து கொண்டே இருக்கும். ஓகேவா? இப்போ தலைப்பிலே ஹெட்லைனே பார்த்துருப்பீங்க. புதிய புயல் சின்னம் உருவாக வாய்ப்புன்னு சொல்லியிருந்தேன். அதாவது புதிய புயல் சின்னம் நம்மளுக்கு 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகி அது இந்திய பெருங்கடல், குமரிக்கடல் வழியாக போகுன்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை பற்றி ஒரு முன்னறிவிப்பு. அது இப்போது வரைக்கும் அது இங்கே தான் வரும்னு எந்த ஒரு நிலைப்பாடும் அதுக்கு கிடையாது. ரெண்டாவது, அது தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக தெரிகிறது. நன்றி. உறுதி செய்யப்பட்ட பின்னர் விரிவாக அறிக்கை என்பது வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.